வணக்கம், வெல்கம் டு பொன்னிஸ் சேனல். இன்றைக்கி நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி நான் பேர்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். இது எல்லாமே நம்ம வீட்டில் கார்டனில் எடுத்தது. அப்புறம் இது வீட்டை சுற்றி எடுத்த அந்த வீடியோஸ் தான். சின்ன சின்ன கிளிப்பிங்ஸாக இருக்கும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர்ஸில் ஒரு பேர்ட் சாங்சுரி இருக்குதுங்க. அது இயற்கையிலேயே அமைஞ்ச ஒரு பறவைகள் சரணாலயம். அதனால தான் இங்கே நிறைய பேர்ட்ஸ் விசிட் பண்ணோம். நான் இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் அப்போ நல்ல வெள்ளம்லாம் வந்துச்சுங்க. அதனால் கிளைமேட்டும் நல்லா இருந்ததுனால ஃப்ளமிங்கோலாம் கூட நான் பார்த்துருக்கேன். ஆனால் அதுக்கப்புறம் அது வரவே இல்லை. மழையும் சரியாக பெய்யலை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டில் விண்டோ பார்த்திங்கன்னா உள்ளேருந்து பார்த்தா தெரியும். ஆனால் வெளியிலேருந்து பார்த்தா உள்ளே இருக்கிறவங்க தெரியாது. அந்த மாதிரி ஒரு ஒன் வே விண்டோ அது. அந்த கிளாஸு வெளியிலேருந்து பார்த்தா நம்ம கண்ணாடியில் பார்த்தா நம்ம ஃபேஸ் தெரியும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வர்ற பறவைகள்லாம் என்ன பண்ணுன்னா, அதை போட்டு கொத்திகிட்டே இருக்கும். அது உள்ளே இருந்து பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது இன்னொரு பறவைன்னு நினச்சிட்டு அது கொத்தும். அதுலேயும் ஒரு உட்பெக்கர் வரும் பாருங்கள். அது எப்படியாவது இந்த கண்ணாடியை ஓட்டை போட்டுறணும்னு அது ட்ரில் பண்ணும். அப்படியே அந்த போர் போடுற மாதிரி சவுண்டு இருக்கும். அந்த சவுண்டெல்லாம் நான் அப்படியே கொடுத்துருக்கேன், நீங்கள் கேளுங்க. ரொம்ப நான் மியூசிக்லாம் போட்டு உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே அந்த பேர்ட்ஸோட சவுண்டை அப்படியே என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். சில இடத்துல அந்த வீடியோ உங்களுக்கு அந்த டிவி டிஸ்டர்பன்ஸ் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல மட்டும்தான் நான் மியூசிக் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த பேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சென்சிட்டிவ்ங்க. அது மனுஷங்களை சுத்தமாக நம்பாது. ஒரு சின்ன சவுண்டு கேட்டால் கூட அது பறந்து போயிடும். அதனால் இது ரொம்ப ஷூட் பண்ணுறதுமே உங்களுக்கு ரொம்ப சைலண்ட்டாக அமைதியாக இருக்கிற இடத்துல தான் ஷூட் பண்ண முடியும். அப்புறமா இன்னொரு ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடியோவில் ஒரு ஹேண்டிகேப் பேர்டு ஒன்று இருக்குதுங்க. அது நீங்கள் நல்லா பார்த்தா தெரியும். அது கால் கொஞ்சம் வளைஞ்சிருக்கும். அதால் ரொம்ப ஓடவோ பறக்கவோ அதெல்லாம் ரொம்ப அதால் முடியாது. நான் கிச்சன்லேருந்து பார்த்தா தெரிகிற மாதிரி ஒரு இடத்துல அது உட்காந்துக்கிறோம். யூஸ்வலாக பேர்ட்ஸ்லாம் அப்படி உட்காராது. நம்ம உள்ளே இருக்கோம்னு தெரிஞ்சாலே அது ஓடி போயிடும். ஆனால் இந்த பேர்டு அங்கே இருந்து என்னை பார்க்குற மாதிரியும் இருக்கும். நான் இப்போ இந்த ஷூட் பண்ணையில் கூட அது கேமராவை பார்த்துச்சு. ஆனால் அது பறந்து போகலை. அது ஒரு ஃப்ரெண்ட்லியான பேர்டு. அந்த பேர்டும் இதில் இருக்குது. நீங்கள் அதையும் பாருங்கள். இது எல்லாத்தையும் ஷூட் பண்ணது என்னோடய பையன். அவன் ரொம்ப குட்டி பையனாக இருக்கையிலே ஒரு 3rd ஸ்டாண்டர்ட்லேருந்தே அதை எடுத்துகிட்டு இருக்கான். இப்போ 5th படிக்கிறான். அப்போ டிவி அந்த கேமரா ஸ்டாண்டு கூட நாங்கள் வாங்கலை. ஸோ அதனால் கொஞ்சம் ஷேக் பண்ணியிருப்பான். மற்றபடி நல்லாயிருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.